நீங்களும் 100ல 1ன்றீங்க. அப்ப நீங்க சொல்றது அதானே சார், எல்லாத்தையும் பண்றாங்க. இல்ல சார், அவங்களுக்கு தான் வந்து ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க. எங்களுக்கு இதுவரை ஒண்ணுமே பண்ண மாட்டாங்க சார். கார்ப்பரேஷன் கமிஷனர் சொல்லிட்டு போய் 3 மணி நேரம் ஆகுது. ஒரு வண்டி கூட வரல. ஒரு வண்டி கூட வரல. கார்ப்பரேஷன் கமிஷனர் சொல்லிட்டு போய் 3 மணி நேரம் ஆகுது. ஒரு வண்டி கூட வரல. ஒரு வண்டி கூட வரல சார். ஏஐ இருக்காரு சார். வண்டி எங்க இருந்து வரணும் எனக்கு தெரியாது. அந்த பைப் லைன் உடைஞ்சு போச்சு. பைப் லைன் உடைஞ்சு போச்சு. கார்ப்பரேஷன் பண்ண தப்பு. கார்ப்பரேஷன் பண்ண தப்பு. அந்த பைப் உடைஞ்சு போச்சு. அதனால தண்ணி போக மாட்டேங்குது. நீங்க பதிலா வந்து கார்ப்பரேஷன் கமிஷனருக்கு ஒரு பெட்டிஷன் கொடுங்க. கமிஷனர் இங்க தான் இருந்து போனாரு. அவர் கார் இங்க போயிட்டாரு. வண்டி வந்த பிறகு கார் அனுப்புங்க போனாரு. வண்டி 3 மணி நேரம் 4 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகுது. சரி, நாங்க ஏதோ சரி அவர் டிரைவர் பாவம் கஷ்டப்படுறாரு போப்பா மீன் அவர் அனுப்பிச்சு விட்டோம். ஒரு வண்டி வரட்டும். நாங்க ஒரு வண்டி வரட்டும். ஆனால் இப்போ காலங்காலமாக மழை பெய்யும். 80 வருஷமாக இந்த தெருவில் வந்து மழை பெய்யும்போது தண்ணி நிற்கும். அரை மணி நேரத்தில் போய்டும். இன்றைக்கி 4வது நாளாக தண்ணி நிற்குது. அதனால தான் நாங்கள் ரோட்டில் இறங்கி போராடுறோம். அவங்க உண்மையான நிலவரத்தை சொல்ல மாட்டாங்க. ரயில்வே ட்ராக்காண்ட பைப் உடஞ்சிருச்சுன்றாங்க. ஆர்எஸ்ஆர் உள்ள பைப் உடஞ்சிருச்சுன்றாங்க. ஆனால் உண்மையான விஷயம் இங்கே உள்ள மஸ்தான் கோயில்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துருக்குது. அதை நிர்வாகம் மூடி மறைக்குது. தண்ணி போக மாட்டுது. அங்கே வந்து ஒரு சட்டவிரோதமாக ஒரு பில்டிங் கட்டியிருக்கிறாங்க போகிறது. அதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. அந்த பில்டிங் இறங்கி இப்போ அந்த காவா வந்து கட்டாயி தண்ணி மெலிசாக போகுது. அதனால் இங்கே இறங்க மாட்டுது. இது இந்த ஆமாம் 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 இந்த இப்போ மழையோட இது முடியாது. ஒவ்வொரு மழை இப்போவும் இது தொடரும். இந்த தெருவில் ஒரு சொட்டு தண்ணி கிடையாதுண்ணா. மழை முடிஞ்சு அரை மணி நேரம் எங்கள் பசங்களாம் கிரிக்கெட் விளாண்டாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்க லேடிஸ்லாம் பாத்ரூம் போக முடியாமல் 3 நாளாக இருக்காங்க. அதாவது கவுன்சிலரு வரவே இல்லை, எம்எல்ஏ காணோம். புரியுதுங்களா? நானும் கட்சிக்காரன் தான். இதே தெருவில் தான் இருக்கிறேன். இப்போ அரசு அதிகாரிகளை பிடிச்சிட்டு வந்து நாங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அவங்கள ஒரு சிலர் முன்னாடி நின்று ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. எங்களையே பயமுறுத்துறாங்க. கரண்ட் வரலைங்க. 3 நாளாக கரண்ட் இல்லை. என்ன பண்ணுவாங்க? வீட்டில் மோட்ரு வராது, மோட்ரு ஓடாது, பாத்ரூமில் தண்ணி வராது. கிட்டத்தட்ட 10,000 பேர் இருக்காங்க. 3000 குடும்பத்துக்கு மேலே இருக்குது. கார்ப்பரேஷன் ஏஐ வந்தார். தோன்னாரு. திடீர்னு பார்த்தா ஆளை காணோம். காணாமல் போயிட்டாரு. இந்த ரோடு இருக்க தண்ணி இந்த சந்துக்குள்ளே இருக்குது. ஒரு 500 லாரி தண்ணி இருக்கும். 500 லாரி தண்ணி இருக்கும். அமைச்சர் வந்து என்ன பண்ணன்னு எங்களே கேட்டார். நான் 100 இடம் போனேங்க, நான் பார்க்குறேன் கண்டு போயிட்டாரு. அடுத்து கார்ப்பரேஷன் கமிஷனர் ராதாகிருஷ்ணன் சார் வந்தார். அவர் கார் இங்கே தான் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நின்றுது. இப்போ நாங்கள் எல்லாம் உள்ளே போயிட்டு ஏஐ கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கார் எடுத்துன்னு அவங்களும் போயிட்டாங்க. ராதாகிருஷ்ணன் சார் பேசிட்டு போனவர் தான். எங்களுக்கு வரைக்கும் மோட்டரும் வரல, லாரியும் வரல. $4,000 கோடி செலவு பண்ணி பைப் லைன்லாம் லைன்லாம் போட்டிருக்காங்க. உண்மைதான். ஆனால் அந்த போய் கடலில் கலக்கிற இடத்த வந்து அவங்க கரெக்டாக பண்ணலை. ஒரு 6 மீட்ரு ஹைட்டில் பண்ணியிருக்காங்க. மழை காலத்தில் கடல் சீற்றம் அதிகமாகல. 8 மீட்ரு 10 மீட்ரு மேலே வரும். அப்போ வாட்டர் ரிவர்ஸில் வரும். மேனேஜ்மெண்ட் வந்து கரெக்டான முடிவு பண்ணி சரியாக செய்யல. அதை 4,000 கோடி பண்ணியிருக்காங்க, சரியாக பண்ணல. அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம்? எங்களுக்கு வந்து சரியான இது பண்ணி கொடுங்க. தண்ணி எடுத்து கொடுங்க. சீக்கிரமாக கரண்ட்டு கொடுங்க. தயவுசெய்து கரண்ட்டு வேணும். மக்களுக்கு வந்து பாத்ரூம் போகிறதுக்கு தண்ணி வேணும். அத்தியாவசிய பொருட்கள் வந்து ஏதோ நாங்கள் பண்ணிக்கிறோம். 35 ரூபா 40 ரூபா கொடுத்து பால் பாக்கெட் வாங்குறோம். எல்லாருமே காசு கொடுத்து வாங்குறதுக்கு எல்லாருமே ரெடியா இருக்கிறோம். கிடைக்குது. இறங்கி நடக்கிறது யாரு?
போய் சொன்னா வீட்டுக்கு வந்து பாரு பால் கூட இல்ல குடிக்கிற தண்ணி எடுத்து வர மாட்டேன்றாங்க. ஒண்ணுமே பண்ண முடியல எல்லாம் வேஸ்டா போச்சு தெரியுமா அரிசி எல்லாம் அடிச்சுன்னு போய் தண்ணியில சாக்கடை தான் வருது. நாங்க என்ன எப்படி எடுக்க மாட்டோம் தண்ணி யாரும் எடுத்துட்டு வர சொல்லி கால் பண்ணா யாரும் எடுத்துட்டு வர மாட்டாங்க. தண்ணியா இருக்கு நாங்க எப்படி வரதுன்னு யாரும் சொல்லு இந்த பொண்ணுக்கு பிக்ஸ் வர உடம்பு தெரியுமா தம்பி இந்த பொண்ணுக்கு பிக்ஸ் வர நைட் எல்லாம் நான் அதுக்கு மூஷன் உட்காந்துக்கிட்டேன் நான் குழந்தைங்களை வச்சுட்டு கஷ்டப்பட்டுருக்கோம். யாரும் வந்து ஒரு யாருமே வரல யாருமே வரல நாங்க இந்த கேட்டுக்கிட்டு தண்ணி குறைஞ்சாதானே சாமி நமக்கு லைட்டு போடுவாங்க இருட்டுல போய் என்ன செய்ய முடியும் நான் போய் சொன்னேன் என் கூட உள்ள வா மெழுகுவத்தி ஏத்தி காட்டுறேன் அந்த ரூம் வந்து பாரு அதை பார்க்கும்போதே எனக்கு கஷ்டமா இருக்குது எல்லா பொருளும் நாசனமா எல்லாமே நாசமா போச்சு குப்பை கூட நாங்க வெளியில போடல ஏன்னா யாருக்குமே தொல்லை இருக்கக்கூடாதுன்னு உள்ள வைக்க எடுத்து வச்சுக்கிறோம் அரிசி பருப்பு எல்லாமே போச்சு க்ளீன் பண்ணாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். தண்ணி இல்ல ஃபர்ஸ்ட் சோத்து கூட விடுங்க. தண்ணி வேணுமே. தண்ணி வேணும் குடிக்க தண்ணி அந்த பிள்ளை பால் இல்லங்க பச்சை பிள்ளை பால் இல்லங்க பால் ஒருத்தர் வாங்கி பண்ணாரு ஒருத்தர் தங்கன்னு வேணா நான் சைதாபாட்ல இருந்து வாங்கி பாக்கெட் வரேன் விலை 70 ரூபாவா 70 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வராங்க.